Hi friends, எப்படி இருக்கீங்க? நீங்க பார்த்து கொண்டிருப்பது ஈடன் கம்ஃபர்டர் சேனல். You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, roll back down. My ladies, short, tall, thin or wide, always down in red. Unboxing வீடியோ தான் பண்ண போறோம். ஸோ அன்பாக்சிங்கில் என்ன இருக்க போகுதுன்னா மேக்னெட்டிக் பால்ஸ். ஸோ அந்த மேக்னெட்டிக் பால்ஸை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அதை தான் இப்போது அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். எல்லோரும் வீட்டில் சேஃபாக இருங்க இந்த லாக்டவுன் டைமில். கமெண்ட்ஸ் எல்லாம் நிறையா எதிர்பார்க்குறேன். நீங்கள் கமெண்ட் போட்டால் தான் நான் உற்சாகமாக ஆக முடியும். அப்புறம் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ போடணுன்னா லைக் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வீடியோக்குள்ளே போயிடலாம். அமேசானில் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதே வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் வாங்கிக்கலாம். இந்த கோகனட் ட்ரீ பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்குது. க்ரீனரி எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க